Hello everyone, welcome to my cooking channel. Winter ஸ்பெஷலா இன்னைக்கு திப்பிலி ரசம் எப்படி பண்றதுன்றத பத்தி பார்க்க போறோம். இந்த ரசம் வந்து கண்ட திப்பிலியில பண்றது நல்லது. கண்ட திப்பிலி கிடைக்கலனா அரிசி திப்பிலி வெச்சோ இந்த ரசத்தை பண்ணலாம். இதை எப்படி பண்றதுன்னு பாப்போம். இதுக்கு முதல்ல துவரம்பருப்பு 2 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், அரிசி திப்பிலி இல்லை கண்ட திப்பிலி அது ஒரு 8 குச்சி எடுத்துட்டு அதை உடச்சி போட்டுக்கோங்க. அப்புறம் வரமிளகா 3 இல்லை 4, கொஞ்சம் கருவேப்பிலை. இதை எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ஜீரகம் போட்டுட்டு அதையும் சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு உடனே ஆஃப் பண்ணிடுங்க. இதை மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு பேஸ்டாட்டம் அரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை ஊற வச்சு அதுலேருந்து ஒரு 2.5 கப்பு புளி தண்ணி எடுத்துட்டு அந்த புளி தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் ஜீரா, அப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. கொஞ்சமாக பெருங்காயமும் போட்டுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கணும். அந்த புளியோட அந்த ஸ்மெல்லு வந்து போகிற வரைக்கும் கொதிக்க விடணும். ஒரு 10 நிமிஷம் கொதித்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற அந்த பெப்பர் பேஸ்ட்டை இதில் கலக்கணும். அதையும் கலந்து அதுவும் ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கணும். கொதித்து அது வந்து கொஞ்சம் சுண்டும். அந்த சுண்டி வந்ததுக்கு அப்புறமா ஒரு 1/2 டம்ளர்லேருந்து 1 டம்ளர் வரைக்கும் நீங்கள் தண்ணி அதில் விளாவலாம். அது உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுங்கிற அளவு தண்ணி விட்டு அதை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மேலே நுர வர வரைக்கும் கொதிக்க விடணும். நுர வந்ததும் அதை அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அப்புறம் கொஞ்சமாக எண்ணெயில் பெருங்காயமும் கடுகும் தாளித்து அதில் சேர்த்தணும். அவ்வளோதான், திப்பிலி ரசம் ரெடி. இதை வந்து கொள்ளு துவையலோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வின்டரில் இதை சாப்பிட்லாம். சளி இருமல் இருக்கிறவங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த சளி தொந்தரவு குறையும். ஸோ இதை செஞ்சு பாருங்கள், எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.